Pleasant, I'm not talking. My looks not walking. Superstar swear. ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற ரயில் மியூசியத்தில் இருக்கோம். எங்கே இருக்கோம்? ரயில் மியூசியம். எவ்வளோ ட்ரெயின் இருக்குடா இங்க? ட்ரெயின் எப்படி கத்தும்? ஐயோ, அந்த ட்ரெயினை நினைச்சு ஏமாந்துட்டியா? எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க. இது என்ன கலர் ட்ரெயின் ரீ? என்ன வேணும் உனக்கு? திறந்து தாவா. பெத்த அம்மாவை விட்டுட்டு தனியா ஊருக்கு போயிருங்க. அது ட்ரெயின் கத்துதுன்னு ஒண்ணு. என்ன பெரிய 10 மாசம் கஷ்டப்பட்ட? என்ன நீனும் போலாமா? போலாம். ஹாய் மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நிலனை நான் கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். என்ன பண்ணலாம், எங்கெல்லாம் சுற்றி காட்டலாம், வீட்டிலவே வச்சு போர் அடிக்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கலாம் சென்னையில் இருக்க ரயில் மியூசியம் கூட்டிட்டு போய் காட்டுங்க, ரொம்ப ஃபன்னாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் அதுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். பட் கிளம்புறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் ஒரு சின்ன விஷயத்தை பகிர்ந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. முக்கியமாக அது நம்ம கண்கள் மூலமாக தான் வெளிப்படுது. சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா நான் கண்களுக்கு காஜல் பயன்படுத்துவேன். அது கண்களையும் சரி நம்ம முகத்தையும் சரி ரொம்ப அழகாக காட்டும் அப்படின்றது என்னோட பர்சனலான கருத்து. பட் இதை நான் டெய்லி யூஸ் பண்ணும்போது ஒரு சின்ன ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். இதை நம்ம கண்ணில் யூஸ் பண்ணுறோமே, இது கெமிக்கல் ஃப்ரீயா, டாக்ஸின் இல்லையா, இதை டெய்லி யூஸ் பண்ணலாமா, அந்த மாதிரி ஒரு உறுத்தலோடு தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மாமாஅர்த்தில் காஜல் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இது கண்களை நரிஷ் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் ஒரு இன்டென்ஸ் லுக் அதுவும் ஒரே ஸ்டோக்கில் கொடுக்குதுங்க. அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேட் சேஃபால் சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. இது டாக்ஸின் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தைரியமாக இதை டெய்லியுமே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப ஜாலி ஆகிட்டாங்க. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் மாமாஅர்த்தோடைய காஜலில் உட்டி ப்ரௌன் ட்ரை பண்ண போகிறேன். அப்படி என்ன கீ இன்கிரீடியன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் சி அண்ட் கேமமைல் இருக்குது. விட்டமின் சி அப்படிங்கிறது ஒரு பவர் ஹவுஸ் ஆஃப் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அண்ட் நிறைய எசென்ஷியல் விட்டமின்ஸும் இருக்குது. இது கண்களை அழகாக நரிஷ் பண்ணுதுங்க. அண்ட் கேமமைல் இருக்குது. கேமமைல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. எந்த இரிட்டேஷனும் இல்லாமல் கண்களை அழகாக சூதன் பண்ணி அழகாக வச்சுக்கோங்க. ஸோ இதனால தான் நான் இதை ப்ரிஃபர் பண்ணேன். அண்ட் இதை யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது 11 hours லாங் ஸ்டே இருக்குது. அண்ட் இன்டென்ஸ் கலர் பே ஆஃப் இருக்குது. அண்ட் மேட் சேஃபால் சர்டிஃபை பண்ணியிருக்காங்க டாக்ஸின் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. வாட்டர் ப்ரூஃப் அண்ட் ஸ்மட்ச் ப்ரூஃப் ஃபார்முலாவும் இதில் இருக்குது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்கள் கண்களை சூதன் பண்ணி அழகாக நரிஷ் பண்ணியும் கொடுக்குது. அண்ட் இப்போ மாமாஅர்த் காஜல் பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸில் வருதுங்க. டீப் ஓஷன் ப்ளூ, ஃபாரஸ்ட் கிரீன் அண்ட் உட்டி ப்ரௌன். நமக்கு பிடிச்ச கலரை நம்ம கண்களில் போட்டு ரொம்ப அழகாகவே இன்னும் தெரியப்படுத்திக்கலாம். ஸோ இதுதான் ஃபாரஸ்ட் கிரீன். ஸோ டீப் ஓஷன் ப்ளூ, உட்டி ப்ரௌன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்மூத் டெக்ஸ்சராக இருக்குது. பாருங்க, ஸ்மட்ச் ப்ரூஃபாகவும் இருக்குங்க. ஸோ இந்த மாமாஅர்த்தோடைய காஜலை நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணுங்கள், ஆர்டர் போடுங்க, யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் மறக்காமல் கீழே கருத்துக்களாக பதிவு பண்ணுங்கள். அண்ட் மாமாஅர்த் ஆஸ் அ பிராண்ட் நாங்கள் ஏன் ப்ரிஃபர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம மாமாஅர்த்லேருந்து வாங்குற ஒரு பர்ச்சேஸ்க்கும் அவங்க ஒரு ட்ரீ பிளான் பண்ணுறாங்க. 2025 1 million ட்ரீஸ் பிளான் பண்ணணும் அப்படின்றது தான் அவங்களோட இனிஷியேட்டிவாக இருக்குது. அது எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அண்ட் இந்த மாமாஅர்த் ப்ராடக்ட்ஸை நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட், நைகா போன்ற வெப்சைட்டில் மட்டும் இல்லாமல் நியர்பை ஸ்டோர்ஸ்லையும் வாங்கலாம். உங்களை சுற்றி உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது மாமாஅர்த் ஸ்டோர்ஸை நீங்கள் லொக்கேட் பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் போய் அவங்களுக்கு பிடிச்ச மாமாஅர்த் ப்ராடக்ட்ஸை வாங்கி யூஸ் பண்ணிக்குவாங்க. அண்ட் நம்ம சேனலில் பார்க்குற வியூவர்ஸ்க்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டாக VP2022 அப்படின்ற கூப்பன் கோட் யூஸ் பண்ணி நீங்கள் மாமாஅர்த் ப்ராடக்ட்ஸை அவங்க அஃபிஷியல் வெப்சைட் அண்ட் அப்ளிகேஷனில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் எல்லா மாமாஅர்த் ப்ராடக்ட்ஸ்லையும் கிடைக்குங்க. ஸோ நீங்களும் மாமாஅர்த்தோடைய காஜலை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் அழகுக்கு அழகு சேருங்க. இன்னும் வைப்ரேட் ஆகுது. ஆட்டோ ஒன்று வேறு அடிச்சிட்டாங்க. ஸோ கிளம்புற நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே கடையை சாத்துறோம், அங்கே போய் சந்திக்கும். இன்னைக்கு சென்னையில் இருக்கிற ICFல நான் நிலனோட அடிக்கிற அட்ராசிட்டிஸ் தான் பார்க்க போறீங்க. பார்க்கணும்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கிற ரயில் மியூசியத்தில் இருக்கோம். எங்கே இருக்கோம்? ரயில் மியூசியம். இங்கே என்ன பார்க்க வந்திருக்கோம்?
ஸோ குழந்தைங்களுக்கு வந்து லீவில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டில் கொடுத்த சஜஷன் வந்து ட்ரெயின் மியூசியம் இருக்குது, போய் காட்டுங்க, நிறைய வகையான ட்ரெயின் இருக்கும், ஜாலியாக விளாட்லான்னு சொன்னாங்க. ஸோ நான் நிலனை கூட்டிகிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கேன். ஸோ நீங்களும் பார்க்க ரெடியா? ரெடி, ஓகே. ஸோ வாங்க பார். முழுசா யூடியூப் வ்ளாகரா மாதிரி இருக்கிற உன் மனைவி வைஷாலியை பார். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ட்ரெயின் இருக்குது, அங்கே ஒரு ட்ரெயின் மாடல் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெயின் நின்றுட்டுருக்கு. இந்த மியூசியத்துக்குள்ளே இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ இந்த மாதிரி நிறைய பல விஷயங்கள் காத்துட்ருக்கு. நிறைய ட்ரெயின்ஸ் பார்க்க போகிறோம், ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த பையன் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஷேப்பில் ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே இப்போ காண்டா. என்னடா பண்ணுற? ட்ரெயினில் வாங்கலாம். நான் தான் சிரிச்சேன். சொல்லிட்டு சிரிங்க. யார்? அங்க போனா ட்ரெயின் இடிச்சிருமா? இங்க நீ எதுக்குள்ள உட்கார்ந்திருக்க? ட்ரெயினா? செல்ஃபி போட்லயே வந்துட்டேன். இந்த பையன் ரொம்ப பேசிட்டு இருக்கான், என்னால கேட்க முடியல. எங்க என்னாச்சு? இல்ல போக வேண்டாமா? இந்த ட்ரெயின் பிடிக்கலையா? வேற ட்ரெயின்ல போலாமா? இவ்வளவு ட்ரெயின் இருக்குடா இங்க. நிறைய ட்ரெயின் இருக்கு. உனக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு? எவ்வளவு பிடிச்சிருக்கு? நாலு பிடிச்சிருக்கு. ஸோ நிலன் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மனுஷன் மாதிரி இங்கே இருக்கிற கம்பியெல்லாம் பிடிக்கணும்னு ஆசைப்படலாம். ஸோ நாங்கள் தூக்கி அவனை நிப்பாட்டிட்டு இருக்கோம். தொட்டுட்டியா? இப்போ அடுத்து எந்த ட்ரெயின் போக போகிறோம்? அடுத்து இவ்வளோ ட்ரெயின் இருக்குடா. என்னதுமா அது? ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா கண்ணை விரிச்சு பார்த்துட்டு இருக்கான். எல்லா சைடும் சுற்றி திரும்புகிற எந்த டைரக்ஷன் பார்த்தாலும் ட்ரெயினாக இருக்குது. ஸோ நிலன் வந்து பயங்கர எக்ஸைட்மெண்ட்ல இருக்கான். ட்ரெயினா அது? ட்ரெயின் எப்படி கத்தும்? பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் ஷேப்ல ஒன்று இருக்கு. இவர் பாட்டு நடந்து போய்கிட்டு இருக்காரு. எங்கடி போறீங்க? சும்மா நடக்கிறீங்க? ஓ வாவ். இங்கே பார்த்தீங்களா கார் பார்க்கிங்க்கு இப்படி ஒரு இடம் பில்ட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே வந்து டக்குன்னு பார்க்க ஒரு ட்ரெயின் மாதிரி இருக்கு. ட்ரெயின் இல்லை, ஏமாந்துட்டான். எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க. வெக்கப்படுவேன். ஐயோ ஏமாந்துட்டேன். ஐயோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ட்ரெயினுடைய மினியேச்சர்ஸ் வந்து இருக்கு. நிலன் ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டான். முன்னாடி போய்கிட்டு இருக்கான். எங்கள் அத்தையோட வந்திருக்கேன் நான். அவங்க முன்னாடி அவங்களோட போயிட்டான். ஸோ நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இது என்ன கலர் ட்ரெயின் ரீ? என்ன வேணும் உனக்கு? திறந்துட்டாவா? திறக்க முடியாது, பூட்டி வச்சிருக்காங்க ட்ரெயினை. திறந்தாதான் விளையாடுவியா நீ? அது வேண்டாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய டாய் ட்ரெயின்ஸ் வச்சுருக்காங்க குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இவன் வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு பிடிச்ச ட்ரெயின் எதுன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிட்டு இருக்கான். இருக்கிறதுலே பெரிய ட்ரெயினாக கேட்டுட்டு இருக்கான். என்ன வேணும்? கையில் வச்சுக்க போறியா? காசு கூட போ கொடு. நான் கொடுக்குவா? சரி ஓகே. உனக்கு எந்த ட்ரெயின் வேணும்? எது? எங்க காட்டு, நீ காட்டு. கை எங்க காட்டுனா? இந்த ட்ரெயின் வேணுமாமா? ரெட் வேணுமா? சரி வாங்கி தரேன். எல்லா ட்ரெயினும் பார்த்து இது வேணும் அது வேணும்னு கேட்டுட்டு இருக்கான். அவனுக்கே ஒன்றும் புரியல எதை வாங்குறதுன்னு சொல்லிட்டு. மேல எல்லாமும் இருக்கு. என்ன வேணும்? கையில வச்சு போறியா? எந்த ட்ரெயின் கையில வச்சு போற? அந்த ட்ரெயின். ஸோ இங்க வந்து பெரிய ட்ரெயின் ஒன்று இருக்கு. அது வந்து சார் கையில வச்சு போறாரு. வச்சுட்டு எப்படி விளையாடுவேன்? எப்படி விளையாடுவேன்? திறந்துட்டாவா? எல்லாத்த மாதிரி கேட்கறாங்க. ஃபைனலி 3 ட்ரெயின் செலக்ட் பண்ணியிருக்காரு. இதுலேருந்து ஒன்று வாங்க போறாரு. இது வேணுமா? கிரீன் கலர் வேணுமா? ரெண்டு வேணுமா? ஒயிட் வேணுமா? ரெண்டு தான் வேணுமா? கிரீன் வேணுமா? கிரீனா ரெண்டா? என்னடா மாத்தி மாத்தி பேசுற? எது வேணும்? கிரீனா ரெட்டா? ரெட். ஓகே. ஸோ ஃபைனலி ரெட் ட்ரெயினை வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபைனலி அவனுக்கு தேவையான ட்ரெயினை வந்து அவன் வாங்கிக்கிட்டான். தேங்க்யூ சொல்லுங்க அங்கிளுக்கு.
enjoy, yeah? தேங்க்யூ சொல்லி. You are happy, yeah? Ah, good. Thank you, sir. தேங்க்யூ சொல்லுங்க. Welcome. தரட்டுமா? ஓகே. நிலன் வந்து இந்த ட்ரெயினை வாங்கியிருக்கான். இப்போ பாருங்க, நான் எங்கே போனாலும் பின்னாடியே வருவான் பாருங்க. கூப்பிடாமலே தானா பின்னாடி வரும். என்னடியாச்சு? இதான் வாங்கியிருக்கியா? தரேன் வாங்கின ஆர்வத்தில் சார் வந்து அந்த மியூசியம் ஷாப் வாசல்லே உட்காந்துட்டாரு. ஏன்டா இப்படி பண்ணுற நிலன்? ட்ரெயின் வருதா? என்னை இடிக்க போதா? எனக்கு பயமாக இருக்கு. எனக்கு பயமாக இருக்குடா. பின்னாடி இழுத்து விடு. விடு. நிலன், ட்ரெயின் விட்டாதான் நிலன் நவுரும். கையிலேயே பிடிச்சி வச்சுக்கிட்டா எப்படி நிலன் நவுரும்? பார்க்க போலாமா? நிஜம் ட்ரெயின்ல போலாமா? இங்க இந்த சத்தம் வருது. உள்ள இருந்து வா, அந்த ட்ரெயின் கூப்பிடுது. வா, போயிட்டு வரலாம். வா, வரியா? ஓடு. எந்திர உள்ள. ஏய், என்ன விட்டுட்டு போறியடா? கூட்டிட்டு போடா. ஏய், என்ன பெத்த அம்மாவை விட்டுட்டு தனியா ஊருக்கு போயிருங்க. அந்த ட்ரெயின் கத்துதுன்னு ஒண்ணு. என்ன பெரிய 10 மாசம் கஷ்டப்பட்ட? உள்ள ஒரு இருட்டு, ஒரு லைட் கிடையாது, ஒரு ஃபேன் கிடையாது, ஒரு ஏசி கிடையாது, கரண்ட் படுக்க ஒரு பெட்டு கிடையாது, பேச்சு துறைக்கு ஒரு ஆள் கிடையாது, ஒரு நாதி இல்ல. ஸோ அடுத்து நம்ம வந்திருக்க இடம் ஆர்ட் கேலரி. ஸோ இந்த மாதிரி உள்ளே போகுது. நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ போய்கிட்டு இருக்கான் பாருங்க. ஓ வா, நிறைய ட்ரெயினோட பெயிண்டிங்ஸா? ஆமாம், ட்ரெயினோட பெயிண்டிங்ஸும் இருக்குது. சில கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ் ரிலேட்டடாகவும் நிறைய இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே ட்ரெயின் மாதிரியே ஒரு ரியல் ட்ரெயின் நிற்கிது, ஆனால் ஓட மாட்டேங்குது, அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே ஏறி சுற்றி பார்க்கலாம். எவ்வளோ நேரம் வேணால் உட்காந்துக்கலாம். ட்ரெயின் ட்ரெயின் யோசிச்சுக்கிட்டு இருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நின்றுக்கிட்டே யோசிச்சு. என்ன ஐடியா? ட்ரெயின் ஐடியா சொல்லுதா? என்ன ஐடியா சொல்லுச்சு? போலாம். ஸோ ட்ரெயின் உள்ள நாங்கள் ஏற போகிறோம். ட்ரெயின் ஏதோ எனக்கு ஐடியா சொல்லியிருக்கான், என்னன்னு கேட்போம். இல்லை, எவ்வளோ ட்ரெயின்ரா இருக்கீங்களா? எவ்வளோ ட்ரெயின் இருக்கு? ஒன்று சுற்றி பாரு. எவ்வளோ ட்ரெயின் இருக்குடி? 4 ட்ரெயின். அவனுக்கு நிறையன்னு சொல்ல தெரியாது. நிறைய இருந்துச்சுன்னா 4ன்னு சொல்லுவாங்க. உனக்கு பின்னாடி பாரு நிலம். பெரிய ட்ரெயின் மாதிரி. அந்த ட்ரெயினில் போகலாமா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் ட்ரெயினும் நிற்கிது. அதில் வந்து நம்ம போய் சுற்றியும் பார்க்கலாம்ல. போகலாமா? ரெடியா? ஓகே. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரெயின்ஸாகவே இருக்குது. இந்த கேட்டு, ட்ராக்ஸு எல்லாமே இருக்குது. நிறைய ட்ரெயின்ஸ் நிற்கிது. இந்த ட்ரெயின் எல்லாத்துலேயும் நம்ம ஏறி எக்ஸ்ப்ளோர் கூட பண்ணலான்னு தான் நினைக்கிறேன். எல்லா கதவும் திறந்துருக்கு. நம்ம உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். ஸோ இந்த ட்ரெயின் ட்ரிப்பில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து 40 ரூபா ஒரு டிக்கெட் கொடுத்து வாங்கினோம். நிலனோட டிக்கெட் 20 ரூபான்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டிக்கெட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் ரைடு வந்து நமக்கு ஃப்ரீயாக கிடைக்குது. ப்ளஸ் வந்து ஒரு 10 ருபீஸ்க்கு பிஸ்கெட்டும் மில்க்கும் வந்து தராங்க குழந்தைங்களுக்கு. பெரியவங்களும் வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குது. இன்றைக்கான டே வந்து எங்களுக்கு ரொம்பவே எக்ஸைட்டிங்காகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் இருக்குது. ஏன்னா நாங்கள் நிறைய தெரியாத விஷயத்த வந்து இங்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு இடத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு விஷயங்களாக இருக்கும். அவங்களுக்கு லைஃப் லாங் ஒரு பியூட்டிஃபுல் மெமரியாக இருக்கும். இதை பாருங்க, ட்ரெயினில் போகலான்னு கேட்டுட்டு இருக்கான். என்னடி, எந்த ட்ரெயினில் போகலாம் சொல்லுங்கள்? ஸோ ரெட். ஸோ இன்றைக்கி அவன் என்ன கலராக எந்த ட்ரெயினில் கேட்டாலும் நாங்கள் கூட்டிகிட்டு போக போகிறோம். எங்களுக்கு வந்து அது ரொம்பவே ஹாப்பியான ஒரு விஷயம். ஏன்னா ஊர்லேருந்து நாங்கள்லாம் வரும்போது வந்து நிலான் எப்பயும் சொல்லுவான், என்ன ப்ளூ ட்ரெயினில் கூப்பிட்டு போ, ரெட் ட்ரெயினில் கூப்பிட்டு போகணுவான். ஆனால் வர ட்ரெயினில் தான் ஏற்றணும். பட் இன்றைக்கி அப்படி கிடையாது, எல்லோ ட்ரெயின்லையும் போகலாம். இன்றைக்கி அவன் என்னென்ன கலர் கேட்குறானோ அத்தனை ட்ரெயின்லையும் போகணும். இல்லை இது நெஜோ ட்ரெயின் தான். நெஜோ ட்ரெயினில் தான் நாங்கள் போக போகிறோம். நிலனை கூட்டிகிட்டு போய் காட்ட போகிறோம். நிலனை பிடிச்சிருக்கா?
இங்கே இருக்கலாமா வீட்டுக்கு போயிடலாமா? என்னது? அம்மா பார்த்து சொல்லுங்க. இங்கே இருக்கணும்னு சொல்கிற அளவுக்கு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ கையில் ஒரு டாய் ட்ரெயின் வச்சுருக்கான். அதெல்லாம் கிளம்பும் போது அவனும் கிளம்பிட்டு இருக்கான். நான் மலையாடா உனக்கு. ஸோ இப்போ நாங்கள் ரவுண்டு போகிற ட்ரெயின் வந்து இதுதான்.